அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டேக்கான லஞ்ச் மெனு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சுட என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை, பாவக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன் நல்லா காரமாக. நெக்ஸ்ட்டு வந்து என்ன தொட்டுக்கன்னு பார்த்தீங்கன்னா முட்டை ஆம்லெட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து முட்டைகோஸ் பொரியல், கடைசியாக வந்து வத்தல். இன்றைக்கான லஞ்ச் மெனு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கான லஞ்ச் மெனு நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.